ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால உங்கள் ஒவ்வொருத்தவங்களும் வாழ்த்தி வரவேற்கிறோம். அண்ட் இன்றைக்கி ஒரு ரொம்ப ஸ்பெஷல் டே, எல்லா கிட்ஸ்க்கான டேவாக இருக்குது இன்றைக்கி. ஸோ எல்லா குழந்தைங்களுக்கும் ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே. மே காட் பிளெஸ் யூ. இந்த நாளில் ஈச் டே இஸ் வெரி ஸ்பெஷல். பட் தென் இந்த நாள் கிட்ஸை ஞாபகப்படுத்தி, சில்ட்ரனை ஞாபகப்படுத்தி இந்த நாள் நம்மளுக்கு இருக்கிறதுனால we are celebrating it. ஸோ குழந்தை எனக்கு இல்லையே, கல்யாணம் ரொம்ப வருஷமாச்சு, குழந்தை இல்லையே நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இட் இஸ் ரைட் ஆன் த வே. கவலைப்படாதீங்க, உங்களுக்கான குழந்தை வரும். இஃப் யூ ஆர் எக்ஸ்பெக்டிங் ஃபார் இட், அப்போ நெக்ஸ்ட் இயர் when you will be celebrating children's day with your kid. அதனால் கவலைப்படாதீங்க, பிகாஸ் God is blessing us each and every day. அது சர்க்கம்ஸ்டான்சஸை பார்த்துட்டோ, சிச்சுவேஷன்ஸை பார்த்துட்டோ ஐயோ நடக்காதோ அப்படின்ட்டு இல்லாமல் இன்னும் ஈச் டே இஸ் வெரி ஸ்பெஷல் நம்மளுக்கு. ஸோ இந்த நாளில் எங்களோட சேர்ந்து ஆராதிக்க ஜாயின் பண்ணியிருக்கிறோம் ஒவ்வொருத்தவங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால வாழ்த்தி வரவேற்கிறோம். பேரண்ட்ஸ், நீங்களும் எங்களுக்கு எல்லாம் சில்ட்ரன்ஸ் டேயில் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே. ஸோ லெட்ஸ் க்ளோஸ் our eyes for a minute. எல்லோரும் கண்களை ஒரு நிமிடம் வாங்க முடியாப்பா. நீர் எங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் விசேஷ விதமாக மாற்றினதுக்காக நன்றி. இந்த நாளில் எங்கள் குழந்தைங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோன்னு சொல்லி எங்களோட ஜாயின் பண்ணியிருக்கிறோம் ஒவ்வொருத்தவங்களும் அவங்க குழந்தைங்களை ஆசீர்வதிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்களும் இருந்தால் அவங்களையும் சேர்த்து நம்ம ஆசீர்வதிக்கலாம். அப்பா பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் மத்தியில் இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் பா ஒவ்வொரு குழந்தைங்களும் விசேஷ விதமாக உங்களுடைய கரங்களுக்குள்ள ஒப்புவிக்கிறோம் ஆண்டவரே. அவங்களுக்கு நல்ல மென்டல் ஸ்ட்ரென்த்தை கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை விட இந்த காலகட்டத்தில், இந்த ஜென்ரேஷனில், ரைட் அட் திஸ் ஜென்ரேஷன், இந்த மென்டல் ஸ்டெபிலிட்டி, மென்டல் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியாக தேவைப்படுதப்பா. அந்த மென்டல் ஸ்டெபிலிட்டி அண்ட் மென்டல் ஸ்ட்ரென்த் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா கர்த்தருக்கு பயப்படுதலை ஞானத்தின் ஆரம்பமாக இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு குழந்தைங்களும் எங்கள் பேரண்ட்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட பயத்தை சொல்லி கொடுத்து வளர்த்தி உங்களோட கிரேஸ் அவங்களுக்குள்ள ஃபீட் பண்ண போகும்போதப்பா அந்த குழந்தைங்க ஒவ்வொன்றும் உம்முடைய ஞானத்தால் வளர்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. சாலமோன் எவ்வளோ ஒரு வயசாக இருந்தாங்களோ அதை போல் எங்கள் குழந்தைங்க ஒவ்வொருத்தவங்களும் இந்த ஜென்ரேஷன்ஸில் அப்படியே இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. அந்த ஞானம் ஒவ்வொருத்தவங்க மேலேயும் இருக்கிறதுக்காக நன்றி. Let them be unique, let them be unique, Lord. We place each and every kid into your mighty hand. நீங்கள் அவங்கள எடுத்தப்பா உம்முடைய ஊழியத்துக்காக உபயோகப்படுத்துறதுக்காக நன்றி ஆண்டவரே. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஸோ அவரை போல் நல்ல தேவன் யாருமே கிடையாது. இதை நான் வாரம் நான் சொல்லிகிட்டே தான் இருக்கிறது. ஸோ ப்ரேயரில் சொன்ன விதமாக மென்டல் ஸ்ட்ரென்த் ரொம்ப தேவைப்படுறதா இருக்குது இந்த ஜென்ரேஷனுக்கு. நிறையா நம்ம நியூஸ் பார்க்குறோம், நியூஸ் கேள்விப்படுறோம். மென்டல் ஸ்ட்ரென்த் இல்லாமதே ட்ரை எண்டிங் தியர் லைஃப் அந்த மாதிரியெல்லாம் நடக்குது. ஆனால் ஆண்டவரோட கிருபை நம்ம ஒவ்வொருத்தவங்க மேலேயும் இருக்குது, நம்ம குழந்தைங்க மேலேயும் இருக்குது. ஒவ்வொரு நாளும் பேரண்ட்ஸ் ஆகி நீங்கள் உங்கள் குழந்தைங்க மேலே நீங்கள் பேசப்போ அந்த காரியங்கள் நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. எங்களோட சேர்ந்து உண்மை போல் யார் உண்டு, நன்மை செய்ய நீர் உண்டு, உண்மை தானே நம்புவேன் என் தேவா. அவரோட வல்லக்கரம் நம்ம ஒவ்வொருத்தவங்க மேலேயும் இருக்குது. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மை தானே நம்புவேன் என் தேவா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மை தானே நம்புவேன் என் தேவா. வாழ்க்கை வீணாய் தானே போகுதையா. உம்மை
உம்மைத்தான் எந்தன் வாழ்வின் ஆதாரமாய் நினைத்து உள்ளேன். நீருள்ளா எந்தன் வாழ்க்கை வீணாய் தானே போகுதையா. எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அதோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அதோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன். கலங்கி நின்ற என்னை கண்டு கண்ணீரை துடைத்தவர், காலமெல்லாம் கண்மணி போல கரப்பிடித்து காக்கிற தேவன் அவர். கலங்கி நின்ற என்னை கண்டு கண்ணீரை துடைத்தவரே, காலமெல்லாம் கண்மணி போல கரம் பிடித்து காத்தவரே. கலங்கின என்னை கண்டு கண்ணீரை துடைத்தவரே, காலமெல்லாம் கண்மணி போல கரம் பிடித்து காத்தவரே. எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அதோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அதோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன். அவர் மரணத்தின் பாதைதனில் மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தவர் அவர். மரணத்தின் பாதைதானில் மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீரையா. மரணத்தின் பாதைதானில் மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீரையா. எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அதோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அதோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அதோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன். ஆமென். அவர் எல் ஷடாயா, எலோஹிம், அடோனாயா இருக்கிறார். எல்லாமுமா இருக்கிற the Lord of creation. He is our creator. நம்ம மரணத்தின் பாதைதனில் மென்டலாகவே வந்துட்டு லைக் என் லைஃப்பை நான் முடிக்கணும் ஐயோ அப்படின்னு இருக்கிற டைமில் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை தூக்கி எடுத்திருக்கிறேன், இதுக்காக உன்னை தெரிந்திருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சில நேரங்களில் துக்கப்படுறார். என் ஆண்டவர் வந்துட்டு he has a unique plan and purpose நம்மளுக்கு எல்லாத்துக்கும். ஏன்னா எங்கள் வீட்லேயும் நிறைய கிட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, ரொம்ப குட்டி குட்டி எல்லாம் இருக்குது. நான் இவ்வளோ வயசு வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். பட் தென் அந்த கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு ரைட் ஃப்ரம் ஏஜ் ஆஃப் 7 இல்லை 3 இயர்ஸ்லேருந்தே வந்துட்டு they start using all social medias. யூடியூப்பில் சர்ஃப் பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சதாகவே இருக்குது. அந்த மாதிரி குழந்தைங்கள் எல்லாத்துமே நம்ம they try doing something, அப்புறம் ஒரு கட்டம் வந்ததுக்கப்புறம் வந்து இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு ஆயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீர் எங்கள் குழந்தைங்களோட இருக்கிறதுக்காக நன்றி, உம்முடைய கண்கள் அவர் மேலே நோக்கமாக இருக்கிறதுக்காக நன்றி. என் ஆண்டவர் சொல்கிறாரு, என்னோட கண்கள் பூமி எங்கு முலாவை கொண்டு இருக்கிறது, உனக்கு என்ன நன்மை செய்யலாம்னு சொல்லி என்னோட கண்கள் பூமி எங்கு முலாவை கொண்டு இருக்கிறது அப்படின்னு. இந்த நாளில் உங்கள் மேலேயும் உங்கள் குழந்தைகள் மேலேயும் அவரோட கண்கள்
நோக்கமாக இருக்கிறது. துதிக்கிறோம் ஆண்டவரே, உங்களோட கண்கள் எங்க மேல நோக்கமா இருக்கக்காக நன்றி. துதிக்கிறோம் ஆண்டவரே. Thank you Jesus. Thank you Lord. கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி யார் யாரெல்லாம் இன்னைக்கு அப்படியே நெக்லெக்டடா இருக்கீங்களோ, அவாய்டடா ஃபீல் பண்றீங்களோ எங்களோட சேர்ந்து சொல்லுங்க. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றுமில்லாத என்னை உன் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, ஒன்றுமில்லாத என்னை உன் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். இங்க பார்த்தா உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன் அப்படின்னா, ஐ ரிமெம்பர் நாங்கள் எங்கள் ஸ்கூல்லலாம் வந்துட்டு இந்த காரிடோர்ஸ்லாம் உட்காந்து படிக்கிற ஸ்டடி டைம்லலாம் உட்காந்து படிச்சுட்ருப்போம். ஐ மீன் படிக்கிறோன்ற பேரில் வெளியே உட்காந்து ஏதாச்சும் லூட்டி பண்ணிகிட்ருக்கிற டைமில் ஏதாச்சும் ஒரு ஸ்டாஃப் வந்துடுவாங்க. அது கரெக்டாக அந்த டைமில் பார்த்து ஸ்ட்ரிக்டான ஸ்டாஃப் வந்துட்டாங்கன்னா அப்போ நாங்கள் பேசிக்குவோம், முடிஞ்சது இன்றைக்கி நம்ம கதை வச்சிருவா ஆப்பு அப்படின்னு. அந்த மாதிரி கிடையாது, ஆப்பு வைக்கிறதுக்காக முடிஞ்சதுன்னு சொல்ல கிடையாது. இட்ஸ் சேஸ் தட் அவரோட கண்கள் நம்ம மேலே நோக்கமாக இருக்கிறதுனால நம்மளோட வரிஸ், நம்மளோட சஃபரிங்ஸ், நம்மளோட சிக்னஸ், நம்மளோட டவுட்ஸ் எல்லாமே இட்ஸ் ஓவர், இட்ஸ் ஃபினிஷ்ட். எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது, எல்லாமே நம்மளுக்கு நன்மையான காரியங்களாக இருக்க போகுது. ஆமென். இந்த நாளில் இருந்து ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அப்படி செய்கிற தேவனாக இருக்கிறார். எங்களோட சேர்ந்து தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசர் நீர் தானப்பா. இந்த நாளில் நீங்கள் தூக்கி எறியப்பட்டவர்களாக இருக்கிறீங்களா? டேலண்ட்ஸ் நிறையா இருக்குது, பட் தென் நான் வந்துட்டு ஐ ஃபீல் லோன்லி, என்னை யாரும் வேண்டாம் சொல்கிறாங்க, நெக்லெக்டடாக இருக்கிறீங்களா? God says I've chosen you. நீ என்னுடையவன்,
நீ எனக்கான வேணும்னு சொல்ற. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. உமலகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். நன்றி ஆண்டவரே, உம்முடைய கண்கள் எங்கள் மேலே நோக்கமாக இருக்கக்காக நன்றி ஆண்டவரே. நீர் ஒவ்வொரு நிமிஷமும் எங்களை தேற்றி ஆற்றி அரவணைத்திருக்கிறதுக்காக நன்றி அப்பா. எனக்காக மரித்த தேவன், எனக்காக உயிர்த்தெழுத தேவன், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். என்னை தாயை போல தகப்பனை போல ஒவ்வொரு நிமிஷமும் மாற்றி தேற்றதுக்காக நன்றி ஆண்டவரே. இப்போ நாங்கள் தாய் தகப்பனோட even though we are out of sight, நாங்கள் இங்கே வெளியே போகும்போது அவங்க எங்களை எப்பவும் பார்த்துட்டே இருக்காத டைமில், அந்த டைமில் கூட நீங்கள் எங்களை பார்த்துட்டே இருக்கக்காக நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா. உம்முடைய பாதுகாப்பு எங்கள் மேலே இருக்கக்காக நன்றி. We bless you Lord, we bless you. Let your name be blessed. ஒரு தாய் தேற்றுவது போ
கைவிடாத தேவன், ஒரு நாளும் விலகிடாத தேவனாக இருக்கக்காக நன்றி. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக மரித்ததுக்காக நன்றி, எங்களோட பாவங்களை சுமந்ததுக்காக நன்றி ஆண்டவரே. We are no more sinners. நான் பாவின்னு சொல்லி என் வாழ்நாளில் என்னோட ப்ரெஷியஸ் டேஸை நான் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கான கிருபை எனக்கு உண்டாக்குனதுக்காக நன்றி. நீர் என்னோட இருக்கக்காக நன்றி. இந்த வர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்க ஒவ்வொருத்தவங்களோடும் இருக்கிறதுக்காக நன்றி. நீ லேட்டர் டேஸில் இந்த வர்ஷிப்பை பார்க்குற ஒவ்வொருத்தவங்க மேலே உம்முடைய கிருபையை பேசிக்கிறோம் அப்பா, உம்முடைய ஞானத்தை பேசிக்கிறோம், உம்முடைய சுகத்தை பேசிக்கிறோம், உம்முடைய வெல்த்தை பேசுகிறோம் அப்பா. Let them flourish, flourish, flourish. அப்பா, அவங்களோட வேர்டை நாங்கள் செரிஷ் பண்ணி நிற்க போகும்போது நிச்சயமாக நாங்கள் ஃப்ளரிஷ் ஆவோம் அப்பா. Thank you for the word, Lord. இப்போ உம்முடைய வார்த்தைக்காக நன்றி, நன்றி, நன்றி. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களோடு இருக்கக்காக நன்றி. நீர் இந்த நாளில் இருந்து எங்களை ஆற்றி தேற்றி வழி நடத்தி இத்தனை நாள் நாங்கள் பார்த்த கிரேஸை விட இந்த நாட்கள் இருந்து நாங்கள் பார்க்குற கிரேஸ், it's going to be something special and unique, Lord. Thank you for your word. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் இந்த மீதியான வேலையில் நீர் எங்களை வழி நடத்தி நாங்கள் இனி உம்முடைய வார்த்தையை கேட்க போகும்போது அதை எங்களோட எல்லா குவெஸ்டன்ஸையும் ஆன்சர் பண்ணுறதுக்காக நன்றி. நீர் எங்களோட இந்த வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஆல் ரைட். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. நாம் இந்த கர்த்தருடைய நாளில் மறுபடியுமாக தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து வரும்படியாக தேவன் கொடுத்த நல்ல நேரத்துக்காக நன்றி செலுத்துவோம். கர்த்தர் பெரியவர், அவர் போதுமானவர், அவர் எல்லாவற்றிலும் மகா அதிசயமான காரியங்களை செய்கிறவர். ஆகையினால பெரியமானவர்களை, இந்த கால வேளையில் கர்த்தர் அவர் நல்லவர் மாத்திரமல்ல, அவர் நம்முடைய வாழ்வில் அவர் செய்கிற காரியங்கள் ஆச்சரியமான காரியங்கள். இன்றைய காலையில் உங்களுடைய வாழ்வில் அநேக ஒரு சில சம்பவங்களை சொல்லி உங்களுடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட ஒரு வேலை இப்படிப்பட்ட நிலைமை இருந்ததானால் தேவன் நிச்சயமாக உங்களை விடுவிக்க நல்லவர் என்பதை, விடுவிக்க போதுமானவர், அவர் விடுவிக்க உண்மை உள்ளவர், அவர் விடுவிக்க வல்லமை உள்ளவர், அவர் விடுவிக்க போதுமானவர், அவர் விடுவிக்க விருப்பம் உள்ளவர். ஆகையினால தைரியமாய் நாம் முன்னேறி செல்லலாம். கிறிஸ்தவ வாழ்க்கை விட்டு கொடுக்கிற வாழ்க்கை அல்ல. முதல்ல ஒரு காரியத்தை தெளிவாய் தெரிந்து கொள்வோம். கிறிஸ்டியன் லைஃப் இஸ் நாட் த லைஃப் ஆஃப் கிவிங் அப். ரதர், கிறிஸ்டியன் டசன்ட் ஹாவ் அ ஆப்ஷன் டு குவிட். குவிட் இஸ் நாட் த ஆப்ஷன் ஃபார் அ கிறிஸ்டியன். விட்டு கொடுப்பது கிறிஸ்தவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தெரிந்து கொள்ளுதல் அல்ல. நாம் முற்று முழுவதுமாய் ஜெயிக்கும்படியாக அல்லது முற்று முழுவதுமாய் வெற்றி கொள்ளவும் வெற்றிக்கு மேலாய் கொள்ளவும் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நாம் முற்றும் ஜெயம் கொண்டவர்கள். முற்றும் ஜெயம் கொண்டவர்கள், அதாவது ஜெயம் கொண்டவர்களை காட்டிலும் முற்றும் ஜெயம் கொண்டவர்கள் என்பது ஜெயம் கொண்டவர்களுக்கு மேலாக. இதை ஆங்கில வேதாகமம் அப்படி சொல்லுது, மோர் தென் கான்கரர்ஸ். வெற்றி பெற்றவர்களுக்கும் ஜெயம் கொண்டவர்களுக்கும் மேலாய் நாம் வெற்றி கொண்டவர்களுக்கும் ஜெயம் கொண்டவர்களுக்கும் மேலானவர்கள். ஆக நாம் எந்த இடத்திலும் தோற்று போகவோ விட்டு கொடுக்கவோ அதற்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லை, அதற்கான எந்த தேவையும் இல்லை. இந்த நாளில் என்னோடு கூட நீங்கள் ஒருவேளை கையில் வேதாகம் வைத்திருப்பீர்கள், ஆனால் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம். அந்த அதிகாரத்தின் ஆரம்பமே, அந்த அதிகாரத்தின் ஆரம்பத்துக்கு முன்பாக சில காரியங்கள் நான் சொல்லி ஆக வேண்டும். அந்த சூழ்நிலையின் ஆரம்பமே ஒரு பயங்கரமான ஆரம்பம். அதாவது அந்த இஸ்ரேல் தேசம் மொத்த பட்டணமும் முற்று முழுவதுமாக அது சீரியரால் சூழப்பட்டிருக்கிறது. அவர்கள் முற்று முழுவதுமாக சூழ்ந்து கொண்டார்கள். அவர்களை அரண் போல அவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். இவர்கள் இங்கே இருந்து இவர்கள் ஒருவர் வெளியே போக முடியாது, உள்ளே வர முடியாது. இப்படிப்பட்ட சூழலில் அங்கே
பயங்கரமான பஞ்சம் உண்டாயிற்று. யாரும் வெளியே போக முடியாது, உள்ளே வர முடியாது. ஆகையினால ஆகார போக்குவரத்து இல்லை, பணப்போக்குவரத்து இல்லை, வியாபார போக்குவரத்து இல்லை. பஞ்சம் பயங்கரமாக மேலிட்டது. பஞ்சம் எவ்வளவு மேலிட்டது என்றால், தாய் தன்னுடைய பிள்ளையை, சொந்த பிள்ளையை வேக வைத்து சமைத்து சாப்பிடுகிற அளவுக்கு பஞ்சம் உண்டாயிற்று. அவ்வளோ கொடூரமான பஞ்சம். இந்த பஞ்சத்தின் நடுவில் எலிசா என்கிற அந்த தீர்க்கதரிசி சொல்லுகிறான், நாளை இந்நேரத்தில் இந்த காரியங்கள் அப்படியே மாறிவிடும் என்று சொல்லுகிறான். இந்த நாளில் அவன் சொன்ன அந்த ராத்திரியில் ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த சம்பவத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அந்த நாளில் அவர்கள் அங்கே தொழுநோயாளிகள் சிலர் பாளையத்துக்கு புறம்பே, ஊருக்கு புறம்பே அங்கே இருந்தார்கள். அவர்கள், நாம் இங்கே இருந்தாலும் எப்படி சாக போகிறோம், பட்டணத்துக்குள்ளே போனாலும் சாக போகிறோம், அங்கே பஞ்சம், அங்கேயும் சாக போகிறோம். ஒருவேளை அந்த எதிரிகளுடைய அவருடைய அந்த போர் படையட்டையில் நாம் போய் பார்க்கலாம் என்று சொல்லி அவர்கள் போய் பார்த்தார்கள். அங்கே போய் பார்த்தால் அங்கே ஒருவர் கூட இல்லை, எதிரி படையில் ஒருவர் கூட இல்லை. அங்கே வெள்ளியும் பொன்னும் ஆகாரமும் எல்லாம் அப்படியே சிதறிவிட்டிருந்தது. இதை அவர்கள் ராஜாவுடைய அரண்மனையில் போய் சொல்கிறார்கள். இது நமக்கு ஒருவேளை கேள்விப்பட்ட அல்லது தெரிந்த சம்பவம் தான். இந்த காலையில் நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம், இப்பொழுது அவர்கள் போய் ராஜாவுக்கு அறிவிக்கிறார்கள். அந்த ராஜ அரண்மனையில் ஒரு சம்பாஷணை, ஒரு கான்வர்சேஷன் நடக்கிறது. அதைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். ராஜாவுடைய அரண்மனையில் 12ஆம் வசனம், 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அப்பொழுது ராஜா ராத்திரியில் எழுந்து, இவர்கள் போய் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார்கள். அங்கே ராஜ அரண்மனைக்கு தகவல் வந்துவிட்டது, இந்த சீரியருடைய படையில் யாரும் இல்லை, எல்லாம் சிதறி கிடக்கிறது என்று சொல்லி அங்கே தகவல் வந்த உடனே ராஜா ராத்திரியில் எழுந்திருக்கிறான். எழுந்து தன் ஊழியக்காரரை நோக்கி, சீரியர் நமக்கு செய்கிற காரியத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நாம் பட்டினியாக இருக்கிறோம் என்று அவர்கள் அறிவார்கள். ஆகையால் நாம் பட்டணத்திலிருந்து புறப்பட்டு போனால் நம்மை உயிரோடே பிடித்து கொண்டு போகலாம் என்று எண்ணி அவர்கள் பாளையத்தை விட்டு புறப்பட்டு வெளியில் ஒழித்து கொண்டிருக்கிறார்கள் என்றான். இங்கே அவன் சொல்கிறான், இல்லைப்பா, அப்படி நீங்கள் போயிடாதீங்க. அங்கே அவங்க எல்லாம் ஒழிஞ்சிட்ருக்காங்க, எல்லாம் ஒழிஞ்சிட்டு இருப்பாங்க. எல்லாம் சிதறிவிட்ட மாதிரி பறவைக்கு வலை விரித்து அங்கே இறைகளை சிந்த விட்டிருப்பார்கள். பாருங்கள், ஒரு வேடன் பறவைகளுக்கு என்ன செய்வான்னா, வலையை விரித்திருப்பான். வலைக்கு முன்னும் பின்னும் அங்கே தானியங்களை, இறைகளை சிந்த விட்டிருப்பான். இந்த பறவைகள் அதை பார்த்து ஓடி வந்து அந்த வலை அண்டையில் வந்து அதை தின்ன பார்க்கும், வலையில் சிக்கிக்கொள்ளும். இப்படி இவர்கள் நமக்காக ஏதோ வலை விரித்திருக்கார்கள் என்று சொல்லி அந்த ராஜா பேசுகிறான். அங்கே அவர் ஊழியக்காரில் ஒருவன் பிரதியுத்தரமாக, அந்த ஊழியக்காரில் ஒருவன் வெகு ஞானமாக ஒரு காரியத்தை பேசுகிறான். பாருங்கள், ஊழியக்காரில் ஒருவன் பிரதியுத்தரமாக, இங்கே மீதியான குதிரைகளில் 5 குதிரைகளை கொண்டு போக உத்தரவு கொடும். இதோ இங்கே மீதியான இஸ்ரவேலின் சகல ஏராளத்திலும், திரும்ப வாசிக்கிறேன், இங்கே மீதியான இஸ்ரவேலின் சகல ஏராளத்திலும் மாண்டு போன இஸ்ரவேல் கூட்டத்திலும் அவைகள் மாத்திரம் மீந்திருக்கிறது. இஸ்ரவேலில் ஒரு பெரிய ஏராளம் இருந்தது. there were multitudes in Israel. அங்கே ஒரு பெரிய படை இருந்தது. 1000 குதிரைகள் இருந்தது, ரதங்கள் இருந்தன, ஏராளம் இருந்தது என்று சொல்லி அந்த ஊழியக்காரன் சொல்கிறான். ஏராளம் இருந்தது. ஆனால் ஏராளம் இருந்த நாட்களில் இவர்கள் சீரியரோடு போர் தொடுக்க முடியவில்லை, தோற்று போனார்கள் என்பதுதான் உண்மை. அவர்கள் ஏராளம் கொண்டிருந்தார்கள். ஏராளத்தில் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை, தோற்று போய் இப்பொழுது சீரியர் அவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். இவர்கள் பயந்து போய் தங்களுடைய பட்டணத்தினுடைய கதவுகளை மூடிக்கொண்டு உள்ளே அமைதியாக உட்கார்ந்திருக்கிறார்கள். ஏராளம் வைத்திருந்தவர்கள் தான். இப்பொழுது அவருடைய ஏராளங்கள் வேலைக்காகவில்லை. இப்பொழுது அவருடைய ஏராளங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிற்று. இவருடைய ஏராளங்களால் இவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இப்பொழுது சொல்லுகிறான், ஐயா, அந்த ஏராளங்களில் எல்லாம் மாண்டு போயிற்று. இப்பொழுது மீதியாக இருப்பது என்னமோ இந்த 5 குதிரைகள் மட்டும்தானே. இந்த 5 குதிரைகளை நாம் அனுப்புவோம், இந்த 5 குதிரைகளை நாம் அனுப்பி பார்ப்போம் என்றான். அப்படியே 14ஆம் வசனம், அப்படியே 2 ரத குதிரைகளை கொண்டு வந்தார்கள். இப்போ 5ல் 2 கொண்டு வருகிறார்கள்.
ஏராளங்களை இவர்கள் இழந்து போகும்போது ஒன்றை குறித்து கவலைப்படவில்லை. இப்பொழுது கடைசியாக மீந்து இருக்கிறது 5 குதிரைகள் இருக்குது. அதில் 2 குதிரைகளை அனுப்புகிறார்கள். 2 குதிரைகளை கொண்டு வந்தார்கள். ராஜா போய் வாருங்கள் என்று சொல்லி சீரியரின் இராணுவத்தை தொடர்ந்து போகும்படி அனுப்பினான். ஹலோ, இப்பொழுது இதே ராஜா நேற்று அந்த எலிசாவை பிடித்து அவனை கொன்று போட வேண்டும் என்று சொல்லி அவன் தயார் செய்த இந்த ராஜா இந்த ராத்திரியில் இப்பொழுது சொல்லுகிறான், இந்த 2 குதிரைகளை கொண்டு நீங்கள் போய் வாருங்கள். எங்கே போய் வாருங்கள்? சீரியரின் இராணுவத்தை தொடர்ந்து போங்கள். சீரியரின் இராணுவத்தை தொடர்ந்து போங்கள். ஒரு பெரிய இராணுவத்தை தொடர்ந்து போவதற்கு இவன் அனுப்பின படை எவ்வளோ தெரியுமா? 2 குதிரைகள். 2 குதிரைகள் அனுப்பினான். அவர்கள் யோர்தான் மட்டும் அவர்களை பின்தொடர்ந்து போனார்கள். சீரியர் தீவிரித்து ஓடுகையில் அவர்கள் எரிந்து போட்ட வஸ்திரங்களாலும் தட்டுமுட்டுகளாலும் வழியெல்லாம் நிறைந்திருந்தது. அனுப்பப்பட்டவர்கள் திரும்ப வந்து அதை அறிவித்தார்கள். அப்பொழுது ஜனங்கள் புறப்பட்டு சீரியரின் பாளையத்தை கொள்ளையிட்டார்கள். அவர்களிடத்தில் ஏராளம் இருந்தது. அவர்கள் ஏராளம் இருந்த நாட்களில் அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை. ஏராளம் இருந்த நாட்களில் அவர்கள் வெற்றி பெறவில்லை. ஏனென்றால் ஏராளத்தில் அவர்கள் தங்களுடைய பலத்தை நம்பியிருந்தார்கள். ஏராளத்தில் அவர்கள் நமக்கு ஏராளம் இருக்கிறது, நமக்கு ஏராளமான குதிரை இருக்கிறது, நமக்கு ஏராளமான ரதங்கள் இருக்குது, நமக்கு ஏராளமான காலாட்படைகள் இருக்குது, நம்ம இடத்துல ஏராளமான உணவு இருக்கிறது, நம்ம இடத்துல ஏராளமாக தண்ணீர் இருக்கிறது, நம்ம இடத்துல ஏராளமான பலம் இருக்கிறது, ஆகையினால நாம் இதை எளிதாக எதிர்கொள்ளலாம் என்று சொல்லி அவர்கள் நினைத்தார்கள். அநேக நேரங்களில் அவருடைய நம்மிடம் இருக்கிற ஏராளங்களை நம்பி அல்லது நம்முடைய புய பலத்தை நம்பி ஏமாந்து விடுகிறோம். ஆனால் தேவன் ஒரு காரியத்தை செய்யும்போது தேவன் நம்முடைய ஏராளத்தை அல்ல, நம்மிடத்தில் இருக்க மீந்திருக்க சின்னதை கொண்டு அவர் பெரிய வெற்றிகளை கொடுக்கிறார். மீந்திருக்கிற சின்னதை கொண்டு அவர் பெரிய வெற்றிகளை கொடுக்கிறார். தாவீது தான் வாலிபனாக இருந்த காலத்தில் அவன் தன்னுடைய மாமனாராகிய சவுலுக்கு பயந்து அங்கேயும் இங்கேயும் ஒளிந்து ஓடுகிறான். அங்கே அவனுக்கு ஒரு 400 பேர் அவனோடு சேர்ந்து கொண்டார்கள். இந்த 400 பேர் எப்படிப்பட்டவர்கள் என்றால், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள், ஒடுங்கி போனவர்கள், நொறுங்கி போனவர்கள், பீந்து போனவர்கள், தங்களுடைய மனதில் முற்றும் பலன் இழந்தவர்கள் அல்லது தங்களுடைய வாழ்வையை வெறுத்து கொண்டவர்கள், இப்படிப்பட்ட முற்றும் முழுவதுமாக ஒடிந்து நொடிந்து போனவர்கள் 400 பேர் இவனோட கூடிக்கொண்டார்கள். இந்த 400 பேருக்கு இவன் தலைவனாயிருந்தான். இந்த சூழ்நிலையில் இவன்கிட்ட இருப்பது 400 பேர் தான். ஆனால் இந்த சூழ்நிலையில் அவன் தன்னுடைய பட்டணத்துக்கு வருகிறான், தன்னுடைய ஊருக்கு வருகிறான், சிக்லாவுக்கு வருகிறான். அங்கே வந்தால் அவனுடைய எதிரிகள் அவனுடைய எல்லாவற்றையும், அவனுடைய மனைவிமார்களை, பிள்ளைகளை எல்லாவற்றையும் கொள்ளையடித்து கொண்டு பட்டணத்தை தீயிட்டு கொளுத்தி விட்டிருக்கிறார்கள். அவன் முற்று முழுவதுமாய் சோர்ந்து போனான். இந்த 400 பேரில் அவர்கள் இப்பொழுது அங்கே 600 பேர் இருக்கிறார்கள். 400 பேரோடு சேர்த்து 600 பேர் இருக்கிறார்கள். இந்த 600 பேரும் அங்கே போனார்கள். இதில் 200 பேர் தங்கிவிட்டார்கள். இனி எங்களால் முடியாது. இப்பொழுது அவர்கள் தொடர்ந்து பிடிக்கிறதுக்கு அவனிடம் இருந்தது 400 பேர். இந்த 400 பேருமே ஒடுங்கி போனவர்கள், நொறுங்கி போனவர்கள், கடன்பட்டவர்கள், தங்களுடைய வாழ்வில் எல்லாவற்றையும் இழந்து போனவர்கள், சோர்ந்து போனவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அப்படிப்பட்டவர்களை கொண்டு அதை கொண்டு தான் தாவீது முன்னேறின முடிவு என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறிதிலும் பெரிதிலும் குமாரர்களும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். 600 பேருக்கு கொண்டாலும் சரி, 6000 பேருக்கு கொண்டே இல்லை, 400 பேரை கொண்டு பெரிய காரியங்களை தாவீது செய்தான். தாவீது தேவனை நம்பி கர்த்தரை வார்த்தை சொல்வது, அவன் தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான்.
கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொண்டான். கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொண்டு இப்போது சொல்லுகிறான், இந்த 400 பேர் என்னோட கூட வந்தாலும் பரவாயில்லை, அல்லது இந்த 400 பேரும் வராவிட்டாலும் கர்த்தர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கார், அவர் நிச்சயமாக செய்வார். இந்த ஒருவேளை அந்த 600 பேரில் 200 பேர் தங்கிவிட்டார்கள், மீதி 400 பேர் வந்திருக்கார்கள். நான் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த 400 பேரில் இன்னும் 300 பேர் தங்கிவிட்டாலும், அல்லது இன்னும் 350 பேர் தங்கிவிட்டாலும் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஏன்? மொத்தம் 400 பேரும் தங்கியிருந்தாலும் தாவீது தனி மனிதனாய் ஜெயித்திருப்பான். ஏனென்றால் கர்த்தர் அவனோடு இருந்தார். கர்த்தர் அவனோடு இருந்தார். கர்த்தர் அவனுக்கு வாக்குப்படி விட்டார். நீ போ, நீ எல்லாவற்றையும் பிடித்துக் கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லிவிட்டார். ஒரு முறை ஆபிரகாமின் சகோதரனுடைய மகனாகிய லோத்து அவன் சோதோமில் போய் குடியிருந்தான். அந்த சோதோமின் ராஜாவு அவனோடு சேர்ந்த 5 ராஜாக்கள், சோதோமின் ராஜாவோடு சேர்ந்த 5 ராஜாக்கள் ஒரு 4 பெரிய ராஜாக்களோட சண்டையிட்டார்கள். அங்கே இந்த 5 ராஜாக்கள் முற்றுமுழுவதுமாய் தோற்று போனார்கள். 4 ராஜாக்கள் எல்லாவற்றையும் கொள்ளையடித்து கொண்டு போய்விட்டார்கள். இந்த செய்தி ஆபிரகாமுக்கு எட்டுகிறது. 5 சிறிய ராஜாக்களின் படைகள் சேர்ந்து எதிர்க்கக்கூடாத ஒரு காரியத்தை, ஒரு பெரிய சேனையை ஆபிரகாம் தன் வீட்டில் பிறந்த 318 பேரை கொண்டு அவர்களுக்கு எதிராக போரிடுகிறான். 5 ராஜாக்களால் முடியாத ஒரு போருக்கு இவன் தன் வீட்டில் பிறந்த, தன் வீட்டில் கைப்படிந்த ஒரு 318 பேரை கொண்டு அந்த 4 ராஜாக்களையும் முற்று முழுவதுமாக வென்று கொண்டு வருகிறான். சகோதரனே, சகோதரியே, 4 ராஜாக்கள் அல்லது 4 சக்கரவர்த்திகள் அதுவல்ல பெரிய விஷயம். தேவன் எந்த காரியத்தையும் அவர் நேர்த்தியாக செய்ய முடியும். 318 பேரை கொண்டு 5 ராஜாக்கள் ஜெயிக்க முடியாததை 318 பேரை கொண்டு ஆபிரகாம் ஜெயித்தான். இஸ்ரவேல் ஏராளங்கள் செய்யக்கூடாததை 2 குதிரைகளை அனுப்பி அவர்கள் மொத்த சீரியரையும் கொள்ளையடித்தார்கள். சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீங்கள் இந்த கர்த்தருடைய நாளின் காலை வரையில், ஓ என்னுடைய இதெல்லாம் போய்விட்டது, ஓ நான் நிறைய வைத்திருந்தேன், எல்லாம் போய்விட்டது, என் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து போனேன், எனக்கு மீந்திருக்கிறது இந்த சின்ன காரியம் மாத்திரமே, எனக்கு மீந்திருப்பதில் என் கையில் இருப்பதெல்லாம் இந்த கொஞ்சம் மாத்திரமே. என்னுடைய நிறுவனத்தில் அநேகர் வேலை பார்த்தார்கள். ஓ சிலர் இந்த சூழ்நிலையில், இந்த தொற்று நோயின் சூழ்நிலையில் அநேகர் வேலையை விட்டு போய்விட்டார்கள், அல்லது வேறு வேலை தேடி போய்விட்டார்கள். சிலர் இந்த தொற்று நோயினால் நான் அவர்களை இழந்து விட்டோம், இன்னும் மீந்திருக்கவர்கள் கொஞ்சம் பேர் தான். அவர்கள் திறமைப்படுத்தவர்கள் அல்ல, ஏதோ சாதாரண ஆட்கள். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் தி பிரெட் வின்னர் என்று சொல்லுவோமே, அதாவது வீட்டிற்கு ஆகாரத்தை சம்பாதிக்கிற அந்த நபரை நீங்கள் இழந்து போயிருந்திருக்கலாம். ஓ என்னுடைய வீட்டினுடைய ஏராளங்கள் போய்விட்டது, என்னுடைய வீட்டினுடைய என் குடும்பத்தினுடைய பெரிய மலை போல இருந்தவர் அவர் போய்விட்டார், அவரை இழந்து விட்டோம். இப்பொழுது இருக்கிறது எங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் திறமை மாத்திரமே, எனக்கு தெரிந்தது மிக சின்ன விஷயம் மாத்திரமே. ஓ அவர் இருக்கும்போது எங்களுடைய குடும்பம் செல்வ செழிப்பாக இருந்தது, இந்த தொற்று நோயில் அவரை இழந்து விட்டோம். இப்பொழுது நானும் என் பிள்ளைகளும் நாங்கள் ஏதோ எங்களுக்கு தெரிந்த, அல்லது நாங்கள் ஏதோ முட்டி மோதி நடக்கிறோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? ஒருவேளை உங்களுடைய வாழ்வில் அநேகர் உங்களை விட்டு போயிருந்திருக்கலாம். தாவீதோடு கூட 600 பேர் இருந்தார்கள், அதிலும் 200 பேர் தங்கி விட்டார்கள். உங்களுக்கு உதவி செய்கிற என்று சொல்பவர்களும் இப்பொழுது அமர்ந்து விட்டார்களா? சகோதரனே, சகோதரியே, இது விட்டுக் கொடுக்க வேண்டிய நேரம் அல்ல, இது தைரியமாக எழுந்திருக்க வேண்டிய நேரம். தைரியமாக எழுந்திருங்கள். கர்த்தர் மீந்திருக்கிற சிலதை கொண்டு உங்களுக்கு பெரிய நன்மையை செய்ய போகிறார்.
மீந்திருக்கிற சிலதை கொண்டு தேவன் பெரிய நன்மையை செய்ய போகிறார். சாரிபாத் என்னும் ஊரில் ஒரு கணவனை இழந்த ஒரு பெண் இருந்தால், அவள் எல்லாவற்றையும் இழந்து போயிருந்தாள். அவள் எல்லாவற்றையும் இழந்து போய் கடைசி எல்லாம் முடிந்து விட்டது. அவளுடைய எல்லா ஏராளங்களும் முடிந்து விட்டது. இப்பொழுது அவளும் அவள் மகனும் மாத்திரமே இருக்கிறார்கள். எல்லாம் முடிந்து விட்டது. கடைசியாக மீந்திருப்பது கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் மாவும் மட்டுமே. ஒரு கைப்பிடி மாவும் கொஞ்சம் எண்ணெயும் மட்டுமே. அந்த நாளில் தேவன் அங்கே எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். அனுப்பி அவளை வாழ வைத்தார். அந்த கொஞ்சம் மாவு, அந்த கொஞ்சம் எண்ணெய் அவளுடைய வாழ்வையை நிரப்பிற்று. ஒருவேளை அவள் அநேகம் இருந்தபோது, அவள்கிட்ட திரளாக மாவு இருந்தபோது, திரளாக எண்ணெய் இருந்தபோது அவள் நினைத்திருக்கக்கூடும், ஓ எப்படி ஆகிலும் இந்த பஞ்சம் முடியும் வரைக்கும் நிச்சயமாக என்னிடத்தில் எண்ணெய் இருக்கிறது, இவ்வளோ மாவு இருக்கிறது, இது எனக்கு போதுமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் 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 கொஞ்சமாய் அது குறைந்து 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 இப்பொழுது கடைசி இடத்துக்கு வந்து விட்டார்கள். இந்த இஸ்ரவேல் ராஜா ஒருவேளை நினைத்திருக்கலாம், ஓ என்னிடத்தில் 1000 குதிரைகள் இருக்குது, நான் யாரையும் ஜெயித்து விட முடியும். அவனுடைய சுயபலத்தில் நம்பியிருந்தான். அவனுடைய திட்டங்கள் எல்லாம் தோற்று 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 எல்லாம் தோற்று கடைசியில் 5 குதிரைகள் மாத்திரம் மீந்திருந்தது. சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு உங்கள் கையில் என்ன மீந்திருக்கிறது? உங்கள் கையில் இன்றைக்கி என்ன மீந்திருக்கிறது? இன்றைக்கு கர்த்தர் சொல்கிற காரியம், இன்றைக்கு உன் கையில் மீந்திருக்கிறதை என் கையில் கொடு. நான் அதை கொண்டு உனக்கு ஒரு மகா பெரிய காரியத்தை செய்ய போகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த ராஜா முந்தின நாள் தேவனை குறித்து அல்லது தேவனுடைய ஊழியக்காரனை குறித்து மிகவும் பயங்கரமாக பேசி கொண்டிருக்கிறான். அவன் சொல்லுகிறான், இன்றைக்கு அவனுடைய தலை அவனுக்கு மேலே இருக்கக்கூடாது, தலை அவனுக்கு இருக்கக்கூடாது என்று சொல்லி அவ்வளவு கங்கணம் கட்டி புறப்படுகிறான். ஆனால் தேவன் அந்த ராத்திரியில் அந்த நாளில் அவனோடு கூட அந்த தேவ ஊழியக்காரனை கொண்டு பேசினார். நாளை இந்நேரத்தில் உன் வாழ்க்கை மாறிவிடும், உன் வாழ்க்கை மாறிவிடும். அந்த ராத்திரியில் தானே தேவன் அதிசயமான காரியங்களை செய்தார். இன்றைக்கு நான் சொல்கிறேன், கர்த்தருடைய மனுஷனாய் அவருடைய சமூகத்திலிருந்து அவருடைய சிங்காசனத்தின் அறையிலிருந்து நான் பேசுகிறேன். உங்களுடைய வாழ்வு மாறுகிற நேரம் வந்து விட்டது. This is the time for you to get changed. This is the time for you to experience a new transformation. ஒரு மறுரூபத்தை, ஒரு மெருகூட்டலை அனுபவிக்கிற நேரம் இது. தைரியம் கொண்டு எழுந்திருங்கள். கால்களை தூசியை உதறிவிட்டு எழுந்திருங்கள். கால்களை நிமிர்ந்து எழுந்திருங்கள். Oh, dig your heels deep and stand up. Dirt off everything and stand up. Remove your dirts and stand up. This is time for you to stand up, stand right and move forward. அன்பு சகோதரனே, ஒருவேளை உங்களுடைய வாழ்வில் இப்படிப்பட்ட அநேக சம்பவங்கள் நடந்திருக்கலாம். இன்று கர்த்தர் சொல்கிற காரியம், நிச்சயமாய் மீந்திருக்கிறதை கொண்டு நான் ஒரு வெற்றியை செய்ய முடியும். 5 குதிரைகளில் 2 குதிரைகளை அனுப்பி பார்ப்போம். 2 குதிரைகள் அனுப்பினான். நீ உங்கள் கையில் இருக்கிறதை கொண்டு தைரியம் கொண்டு செய்யுங்கள். கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார். இப்போது இருக்கிற இந்த 2 குதிரைகள், ஒருவேளை உங்கள் கையில் இருக்கிற கொஞ்சம், அதை கொண்டு தேவன் உங்களை பெருக்க வல்லவர். உங்களுடைய நிறுவனத்தில் ஒருவேளை அவர்கள் திறமை இல்லாதவர்கள் அல்லது நீங்கள் நினைக்கிறபடி அவர்கள் பெரிய வேலை செய்ய முடியாது. ஆனால் தேவன் சொல்கிறார், நான் இவர்களை கொண்டு ஒரு காரியத்தை செய்ய முடியும். நான் உன் கையில் இருக்கிற கொஞ்சம் மாவை கொண்டு, கொஞ்சம் எண்ணெயை கொண்டு உன் வாழ்வை நான் திரும்ப சிறக்க வைக்க முடியும். நான் உன்னிடத்தில் இருக்கிற கொஞ்சம் வேலைக்காரரை கொண்டு ராஜாக்களை வெற்றி பெற செய்ய முடியும். கர்த்தருடைய வார்த்தையில் இப்படி அழகாக எழுதப்பட்டிருக்குது. கொஞ்சம் பேரை கொண்டாயிலும் அநேகம் பேரை கொண்டாயிலும் ரட்சிப்பது கர்த்தருக்கு சுலபமான காரியம். என்னோட கூட திருப்பிக் கொள்ளுங்கள். 1 சாமுவேல் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவருடைய அந்த தானியத்திற்கு போவோம் வா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். அநேகம் பேரை கொண்டாயிலும் கொஞ்சம் பேரை கொண்டாயிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை. இன்றைக்கு நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தர் எனக்காக இன்றைக்கு ஒரு காரியம் செய்வார். கர்த்தர் எனக்காக இன்றைக்கு ஒரு காரியம் செய்வார். அநேக பேரை கொண்டாயிலும் கொஞ்சம் பேரை கொண்டாயிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை. உங்கள் வாழ்வில் இருக்கிற அநேகத்தை கொண்டாயிலும் கொஞ்சத்தை கொண்டாயிலும் மீந்திருக்கிறதை கொண்டாயிலும் அல்லது கடைசியில் இருக்கிற அந்த கடைசி இந்த ஃபேகண்ட் என்று சொல்லுவார்களே, அந்த கடைசி துணுக்கை கொண்டாயிலும் உங்கள் வாழ்வை சிறக்க வைக்க கர்த்தருக்கு தடையில்லை. இந்த காலை வேளையில் நான் நிச்சயமாக ஒரு சிலரோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆவியானவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக இன்றைக்கு ஒரு காரியம் செய்கிறார். உங்களுக்காகவே, அவர் உங்களுக்காகவே, இது பிரத்யேகமாக உங்களுக்காகவே, ஏதோ உங்களுடைய பக்தி நிமித்தமாக அல்ல, அல்லது உங்களுடைய பெற்றோர் நிமித்தமாக அல்ல, உங்கள் பெற்றோருக்காக அல்ல, உங்கள் உடன்பிறந்தோருக்காக அல்ல, உங்களுக்காகவே. உங்களுக்காகவே கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்காகவே ஒரு காரியம் செய்கிறார். கர்த்தர் என்று நமக்காகவே ஒரு காரியம் செய்கிறார். கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்கிறார். ஒரு பெரிய தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலையில் ஒரு சகோதரி, அவர் அதில் நேரம் காப்பாளராக இருந்தார். அந்த நேரம் காப்பாளராக இருந்து அவர் அந்த தொழிற்சாலையில் சரியாய் அதனுடைய நேரம் முடியும் போது, அவருடைய வேலை நேரம் தொடங்கும் போதும் முடியும் போதும் அவள் அதனுடைய அந்த சங்கை அவள் அழுத்த வேண்டும். அழுத்தின உடனே அந்த சங்கு ஊதின உடனே எல்லாரும் அவர் வேலைக்கு போவார்கள். அதே போல் அவள் முடியும் போது வேலையிலிருந்து வருவார்கள். இந்த பெண் தேவனுக்கு மிகவும் பயந்தவள். அவள் தேவனுடைய சத்தத்தை எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கிறவள். தேவன் ஒரு நாள் இவள் வித்தியாசமாக தேவனுடைய சத்தத்தை கேட்டாள். அவளுடைய வேலை நேரம் 5 மணிக்கு முடிய வேண்டும். தேவன் சொன்னார், இன்றைக்கு 4:45 நீ அந்த பொத்தானை அழுத்தி விடு, 4:45 உன்னுடைய அந்த சங்கை ஒழிக்க வைத்து விடு என்றார். ஓ, ஏன் நான் ஏன் செய்ய வேண்டும்? இவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் கர்த்தர் சொல்லிவிட்டார். இவள் யோசித்தால், இது ஒருவேளை என்னுடைய தொழிற்சாலையின் சட்டத்திட்டங்களுக்கு முரண்பட்டு இருக்குமே, நான் என்ன செய்வேன் யோசித்தால். ஆனால் கர்த்தர் சொன்னார், நீ செய். ஒன்றோடு யோசிக்கவில்லை. உடனே எழுந்து 15 நிமிடங்களுக்கு முன்பாகவே தன்னுடைய அந்த பொத்தானை அழுத்தினால் 15 நிமிடங்களுக்கு முன்பாகவே எல்லோரும் அந்த சங்கு சத்தம் கேட்ட உடனே, அந்த நாட்களில் எல்லோருடைய கரங்களிலும் கடிகாரங்கள் இல்லை. அவர்கள் சங்கு சத்தம் கேட்ட உடனே அவர்கள் வேலையை முடித்து போய்விடுவார்கள். அந்த அன்றைக்கு அந்த சத்தம் கேட்ட உடனே எல்லோரும் வேலையை விட்டு போய்விட்டார்கள். பல ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்கிற அந்த ஸ்தலம், ஒருவேளை நான் சரியாக அறிந்திருந்தேனால் அது ஒரு சுரங்கம் என்று எண்ணுகிறேன். அது ஒரு சுரங்கம். அந்த சுரங்கத்தில் வேலை செய்கிற எல்லோரும் போய்விட்டார்கள். திடீரென்று சில நிமிடங்களுக்குள்ளாக சுரங்கம் அப்படியே சரிந்து மூடிவிட்டது. எல்லோரும் பதறிப்போனார்கள். ஓ, ஆயிரக்கணக்கான மக்கள் வேலை செய்கிற சுரங்கம் ஆயிற்று. எல்லோரும் வந்து அங்கே கணக்கெடுப்பு நடத்தினார்கள். எத்தனை பேர் மரித்து போனார்கள், எத்தனை ஆயிரங்கள் மரித்து போனார்கள். நடந்தது என்ன தெரியுமா? ஒருவர் கூட மரிக்கவில்லை. எல்லோரும் கிளம்பி போய்விட்டார்கள். அது பெரிய விசாரணையாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. விசாரணை எடுத்து ஏன் எப்படி இந்த சம்பவம் நடந்தது, ஏறக்குறைய 5 மணிக்கு சில நிமிடங்களுக்கு முன்பாகவே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அப்படியானால் எல்லோரும் கண்டிப்பாக வேலையில் இருந்திருக்க வேண்டும். அத்தனை ஆயிரங்களும் அவர் மறுத்திருக்க வேண்டும். எப்படி அவர்கள் தப்பித்தார்கள்? பெரிய விசாரணை நடந்தது. அப்பொழுது அவர் சொல்ல, இல்லை, நாங்கள் சரியாக சங்கு சத்தம் கேட்ட உடனே நாங்கள் வெளியே வந்து விட்டோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது இந்த விசாரணையில் சரியாக தெரிந்தது, இந்த நேரம் காப்பாளராக இருந்த இந்த சகோதரி ஏதோ ஒன்று செய்து விட்டாள் என்று சொல்லி அவளை எல்லாரும் அழைத்தார்கள். என்ன செய்தாய், என்ன நடந்தது என்று அவர் சொன்னால்,
கர்த்தர் எனக்கு சொன்னார். நான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டேன். கர்த்தர் எனக்கு சொன்னார். 15 நிமிடங்களுக்கு முன்பாகவே இந்த சங்கை அவர் ஒழிக்க வைக்கும்படியாக சொன்னார். நான் சங்கை ஒழிக்க வைத்தேன். அவ்வளோதான். 15 நிமிடங்களுக்கு முன்பாக எல்லோரும் போய்விட்டார்கள். சுரங்கம் சரிந்து விட்டது. சுரங்கம் சரிந்து விட்டது. கர்த்தர் நல்லவர். சகோதரனே, சகோதரியே, உங்கள் வாழ்வில் தேவன் உங்களோடு பேசுகிற சத்தத்தை கேளுங்கள். உங்களோடு கூட பேசுகிற சத்தத்தை கேளுங்கள். அந்த சத்தத்தில் நன்மையான ஈவுகள் உண்டு. மீந்திருக்கிற உங்களோட கொஞ்சத்தை கொண்டு தேவன் இன்றைக்கு உங்களோட பேசிக் கொண்டு இருக்கிறார். நான் இதை கொண்டு உன் வாழ்வில் ஒரு நன்மையை செய்ய போகிறேன். இதை கொண்டு உன் வாழ்வில் ஒரு நன்மையை செய்ய போகிறேன். அவருடைய மெல்லிய இனிய சத்தத்தை நீங்கள் கேளுங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். தேவன் மறுபடியுமாக உங்களை எழுந்து எடுத்து கட்டுவார். நீங்கள் எழுந்து கட்டப்படுவீர்கள். எழுந்து நிற்பீர்கள். எழுந்து நீங்கள் மகா பெரிய காரியங்களை செய்வீர்கள். மீந்திருக்கிறவர்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய முடியும். உங்கள் கையில் மீந்திருக்கிற கொஞ்சத்தை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஒருவேளை உங்களுடைய பணம் அல்லது ஆஸ்திகள் எல்லாவற்றையும் இழந்து விட்டீர்களா? கடைசியில் கொஞ்சம் இருக்கிறதா? இன்றைக்கு சொல்லுங்கள், ஆண்டவரே, இந்த காரியத்தை கொண்டு நீர் என் வாழ்வை பெருக்க வைக்க முடியும். நிச்சயமாய் தேவன் அதிலிருந்து உங்களுக்கு ஒரு ஆரம்பத்தை கொடுக்கிற தேவன். அதிலிருந்து உங்களுக்கு ஒரு ஆரம்பத்தை கொடுக்கிற தேவன். அந்த நாளில் அந்த 2 குதிரைகளை அனுப்பி அவர்கள் சீரியரின் பாளையத்தை எல்லாம் கொள்ளையிட்டார்கள். மறுநாள் காலையில் அந்த தேசம் முற்றும் முழுவதுமாக செழிப்பினால் நிறைந்து விட்டது. அந்த தேசம் முற்றும் செழிப்பினால் நிறைந்து விட்டது. இன்றைக்கு உங்கள் வாழ்வு செழிப்பினால் நிறைகிற நேரம். கர்த்தர் இன்றைக்கு நமக்காக ஒரு காரியம் செய்வார். அநேக பேரை கொண்டாயிலும் கொஞ்சம் பேரை கொண்டாயிலும் ரட்சிப்பதற்கு கர்த்தருக்கு தடை இல்லை. இன்றைக்கு உங்கள் வாழ்வை சிறக்க வைக்கிறதுக்கு கர்த்தருக்கு தடை இல்லை. சகோதரனே, சகோதரியே, முறுமுறுத்தது போதும். ஓ, கர்த்தர் என் வாழ்வில் எல்லாவற்றையும் கசப்பாய் கொண்டு வந்து விட்டார். கர்த்தர் என் வாழ்வில் என்னுடைய ஏராளங்கள்லாம் போய்விட்டது. இல்லை, இதுவரை ஏராளங்களை நாம் நம்பியிருந்தோம். அது நம்முடைய பலம் என்று நம்பியிருந்தோம். அது நம்முடைய ஆதாரம் என்று நம்பியிருந்தோம். இன்றைக்கு சொல்லுவோம், கர்த்தாவே, நீர் என் ஆதாரம். நிச்சயமாய் என்னை உயர்த்துகிறதுக்கு போதுமானவர். சகோதரனே, சகோதரியே, இப்பொழுது நான் உங்களோடு கூட ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் உங்களிடத்தில் இருக்கிற இந்த கொஞ்சத்தை கொண்டு, கர்த்தர் உங்களிடத்தில் இருக்கிற இந்த கொஞ்சம் நம்பிக்கையை கொண்டு, உங்களிடத்தில் இருக்கிற இந்த கொஞ்சம் தைரியத்தை கொண்டு, உங்களிடத்தில் இருக்கிற கொஞ்சம் வேலையாட்களை கொண்டு, உங்களிடத்தில் இருக்கிற எந்த கொஞ்சத்தை கொண்டும் அவர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். என்னோடு கூட தலைகளை தாழ்த்துவோம். இந்த வேளையில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் பிரயாணப்பட்டு கொண்டிருப்பீர்களானால் தயவுசெய்து உங்களுடைய வாகனத்தை அப்படியே நிறுத்தி என்னோடு கூட ஜெபத்தில் கலந்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன். அன்பின் தகப்பனே, உங்களுடைய கிருபை இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் இந்த உங்களுடைய பிள்ளையோட வாழ்வில் அதிசயமான காரியத்தை செய்துவிட்டதுக்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய தயவுக்காக நன்றி. உங்களுடைய இரக்கங்களுக்காக நன்றி. நீர் மகா அதிசயமானவர்கள், அற்புதமானவர்கள் செய்துவிட்டதுக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்த கொஞ்சத்தை கொண்டு, அவருடைய வாழ்வில் இருக்கிற கொஞ்சம் நம்பிக்கையை கொண்டு, அவருடைய வாழ்வில் இருக்கிற கொஞ்சம் விசுவாசத்தை கொண்டு, அவருடைய வாழ்வில் இருக்கிற கொஞ்சம் எந்த காரியத்தை கொண்டும் நீர் உயர்த்துகிறது நிச்சயம் என்று நாங்கள் விசுவாசித்திருக்கிறோம். தேவன் தாமே நன்மையினால் மூடுவீராக. இதோ உம்முடைய அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தயவுக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, எங்களுடைய ஏராளங்கள் அல்ல, உம்முடைய கரத்தில் வைக்கப்பட்ட கொஞ்சமே எங்களுடைய வெற்றியை கொண்டு வருகிறது. எங்களுடைய ஏராளங்களால் நாங்கள் ஜெயிக்கிறது இல்லை. உம்முடைய கரத்தில், உம்முடைய அன்பின் கரத்தில் கொடுக்கப்பட்ட கொஞ்சத்தை கொண்டு நாங்கள் நிச்சயமாய் வெற்றி பெற முடியும். தேவன் தாமே நன்மையினால் மூடுவீராக. இதோ உமக்கு எல்லா மகிமையும் செலுத்துகிறோம். மகிமையின் தேவன் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஆசீர்வதி ஜெபிக்கிற நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அன்பானவர்களே, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் இந்த வேலையில் நாம் கர்த்தரை நம்முடைய விதைப்பினால் நாம் ஆராதிக்கிற வேலை நிச்சயமாய் இப்பொழுதும் நீங்கள் இணையத்தில் இணைந்திருக்கிறவர்கள் உங்களுக்காக திரையில் தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை கொண்டு நீங்கள் இந்த ஊழியத்தில் கொடுத்து தேவனை ஆராதிக்கலாம். நீங்கள் கொடுக்கிறது ஏதோ இந்த ஊழியத்தை தாங்கும்படியாகவோ அல்லது தேவனை தாங்கும்படியாகவோ அல்ல. நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தில் விதைக்கிறீர்கள். உங்களுடைய கொஞ்சத்தை கொண்டு வந்து விதைக்கிறதுனால தேவன் அதை பெருக பண்ணுவார் என்ற நம்பிக்கையோடு கூட நாம் விதைக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்கிறது, அவர் விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளித்திருக்கிறார். விதை அளித்தவர் அவர்தானே. அவரே அழித்து
விதையை அழித்து அதன் பலனை பெருகச் செய்து உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். இயேசுவின் நாமத்தால் இன்றைக்கு உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் தெய்வ தயவு உங்களை முற்று முழுவதுமாக மூடிக்கொள்வதாக. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் உங்களுடைய நீங்கள் நிர்ணயித்திருக்கிற விதைகள் மேலும் ஆசீர்வாதத்தை பேச விரும்புகிறேன். தகப்பன, உம்முடைய ஆசீர்வாதத்தை இந்த விதைகள் மேலே பேசுகிறேன். விதையே, நீ பழுகி பெருகி நூறத்தடியாய் மகாபெரிய அறுவடையை கொண்டு வரும்படியாக கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமன், ஆமன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் சத்தியாவினுடைய ஐக்கிய வல்லமையும் நம் அனைவரோடு கூட இருந்து மீந்திருக்கிற கொஞ்சத்தை கொண்டாயிலும் திரளானவற்றை கொண்டாயிலும் தேவன் தாமே நமக்கு மகாபெரிய ரட்சிப்பை அளித்து நம்மை மறுபடியுமாக எழும்பி மகா அற்புதமான காரியங்களை செய்யும்படியாக பலப்படுத்துவாராக. ஆமன், ஆமன், ஆமன். நீங்கள் பலப்பட்டிருக்கிறீர்கள், திடம் பெற்றிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். மறுபடியுமாக அடுத்த கர்த்தருடைய நாளில் சந்திப்போம். தேவன் தாம் உங்களோடு இருப்பாராக. ஆமன், ஆமன்.